தமிழ் பேசும் அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். சாம்சங் தரப்புல இருந்து புதிதாக ஒரு ஃபீச்சரை லான்ச் பண்ண போறாங்கன்னு சொல்லி இப்போ ரீசெண்டா தமிழ் டெக் பிரைம்ல சொல்லியிருந்தேன். நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா Alt Z Life அப்படின்ற பேர்ல ஒரு புது ஃபீச்சர் வந்து கொண்டு வர போறாங்கன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அது அப்படின்னா என்னப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருந்த சமயத்துல நேத்தி அஃபிஷியலா லான்ச் பண்ணிட்டாங்க. A51 மற்றும் A71 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு ஸ்மார்ட் போன்ல அந்த ஃபீச்சர் வந்து இப்போதைக்கு லான்ச் பண்ணிருக்காங்க. போக போக மற்ற ஸ்மார்ட் போன்ல வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே இந்த Alt Z Life அப்படின்ற இந்த பர்டிகுலர் ஃபீச்சருக்கும் நம்மளுடைய பிரைவசிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இந்த பிரைவசியை இந்த பர்டிகுலர் ஃபீச்சர் எப்படி என்ஹான்ஸ் பண்ணுது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த டைம்ல அவங்க A71ல ஒரு புது வேரியன்ட் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த வேரியன்ட் பார்க்கிறதுக்கு செம சூப்பரா இருக்கு. இன்ஃபேக்ட் இவங்க அனுப்புறேன்னு சொல்லும்போது எனக்கு வேணவே வேணாம் தான் நான் சொல்லியிருந்தேன். பட் அம்சாங்க நீங்க ஜஸ்ட் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட் கலர் பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. சில்வர் கலர் பேட்டர்ன் பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டியில் இருக்கு. பட் இது மொபைலை பத்தி இவ்வளவுதான். நம்ம இப்போ ஃபீச்சரை பத்தி பார்க்கலாம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த நாக் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சாம்சங்கில் டிஃபால்ட்டாகவே வந்து ஒரு சில மொபைல் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது என்னடான்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டில் டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய செக்யூரிட்டி அண்ட் பிரைவசியை இன்னும் ஒரு லேயர் எக்ஸ்ட்ராவை ஆட் பண்ணி இந்த நாக் செக்யூரிட்டி மூலியமாக இன்னும் கொஞ்சம் டைட்டன் பண்ணுறது. ஸோ ஆப்பிளில் எக்கச்சக்கமான செக்யூரிட்டியுடைய அந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியும். அதே மாதிரி ஆண்ட்ராய்ட்லையும் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் பிராண்ட் வந்து இந்த மாதிரி செக்யூரிட்டி எல்லாம் பிரைவசி எல்லாம் கொஞ்சம் பாதுகாக்கிறதுக்கு ஒரு லேயர் வச்சிருக்கிறது நல்ல விஷயம். எல்லா ஸ்மார்ட் ஃபோன் பிராண்டும் இதே மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ இது ஒரு விஷயம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த Alt Z Life அப்படின்ற விஷயத்துல சாம்சங் ரெண்டு புது விஷயத்தை லான்ச் பண்ணிருக்காங்க. அதாவது எல்லாருக்குமே அவங்களே பப்ளிக் லைஃப் அப்படின்றது ஒன்று இருக்கும், பிரைவேட் லைஃப் அப்படின்றது இருக்கும். அப்படின்னா எனக்கெல்லாம் எதுவுமே இல்லப்பான்னு நீங்க யோசிக்கலாம். யோசிச்சு பாருங்க, நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயோ வெளியே போயிருக்கீங்க, போட்டோஸ் எடுத்திருக்கீங்க, வீட்டில் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிற சமயத்துல உங்க போனை வாங்கி யாராச்சும் பார்த்துட்டா, கேர்ள் ஃப்ரெண்ட் போட்டோ வச்சிருக்கீங்க அதை யாராச்சும் பார்த்துட்டா, உங்க ஃப்ரெண்டு கிட்ட உங்க போனை கொடுக்குறீங்க, அந்த சமயத்தில் நீங்க பார்க்கணும்னு அவர்கிட்ட நீங்க கொடுத்த அந்த பர்டிகுலர் போட்டோவை தவிர அவர் பாட்டுக்கு ஸ்லைட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தா இப்போ புரியுதா? எல்லாருக்குமே ஏதாச்சும் ஒரு சில விஷயங்களாச்சும் பிரைவேட் மூமெண்ட் இல்லை பிரைவேட் பிக்ஸ் ஏதோ ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களை சேவ் பண்ணுறதுக்கு தான் இந்த Alt Z Life யூஸ் ஆகும். இதை என்ஷூர் பண்ணுறதுக்கு அவங்க ரெண்டு புது விஷயத்தை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒன்று குயிக் ஸ்விட்ச், இன்னொன்று கண்டென்ட் சஜஷன். முதல்ல இந்த குயிக் ஸ்விட்ச் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். ஸோ உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் ஃபஸ்ட்டு செட்டிங்ஸ்குள்ளே போயிடுங்க. பயோமெட்ரிக் ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா செக்யூர் ஃபோல்டர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு அதை எனேபிள் பண்ணுங்க. ஸோ இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்களுடைய சாம்சங் அக்கௌண்ட் எதுவுமே வந்து ஓப்பன் பண்ண எதுவுமே அவசியம் கிடையாது. உங்கள் கூகுள் அக்கௌண்ட் எது இருக்கோ அதை வச்சு லாகின் பண்ணிடலாம். ஸோ அதுதான் சிம்பிளான ஒரு விஷயம். அதுக்கு தனியாக பாஸ்வேர்டு, உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் எது வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். இரண்டாவது ஆப்ஷன் என்னன்னா, அந்த செக்யூர் ஃபோல்டருக்குள்ள அதோடைய செட்டிங்ஸ் நீங்க ஆக்சஸ் பண்ணணும். அதுல நீங்க பார்க்க வேண்டியது குயிக் ஸ்விட்ச் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதுல மூணாவதா இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க, ரொம்ப சிம்பிள். குயிக் ஸ்விட்சை வந்து நம்ம எனேபிள் பண்ணிட்டோம். இப்போ நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயங்கள் தான். சப்போஸ் எனக்கு வந்து ஃபேஸ்புக்ல 2 அக்கௌண்ட் இருக்கு, ஒரு அக்கௌண்ட்டை நான் பிரைவேட்டா வைக்கணும், இல்ல இன்ஸ்டாகிராம்ல 2 அக்கௌண்ட் இருக்கு நான் பிரைவேட்டா வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்ச பட்சத்துல கேலரியில இருந்து எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு எதெல்லாம் வந்து பிரைவேட்டா வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இந்த செக்யூர் ஃபோல்டர்ல ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் சரிதாங்க. ஆனா இந்த குயிக் ஸ்விட்சை யூஸ் பண்றதுக்கு இன்னொரு சிம்பிளான ஒரு விஷயம் கொடுத்திருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க பவர் பட்டனை ஜஸ்ட் நீங்க டபுள் டேப் பண்ணீங்கன்னா நீங்க வச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த பப்ளிக் அக்கௌண்ட்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா பிரைவேட் அக்கௌண்ட்டுக்கு மாறிடும். இல்ல பிரைவேட் அக்கௌண்ட்ல இருந்தீங்கன்னா பப்ளிக் அக்கௌண்ட்டுக்கு மாறிடும். ஸோ ரொம்ப சிம்பிள். நீங்க எந்த ஆப் உங்களுடைய பிரைவேட் அந்த செக்யூர் ஃபோல்டர்ல வச்சிருக்கீங்களோ அதை யூஸ் பண்ணும்போது எல்லாமே நீங்க இந்த குயிக் ஸ்விட்சை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரா ஒர்க் ஆகும். இந்த குயிக் ஸ்விட்ச் எப்படி ஒர்க் ஆகுதுன்றதுக்கான ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சினாரியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஆப்பை எடுத்துக்கலாமே. இப்போ யூடியூப் ஆப்பை எல்லாருமே யூஸ் பண்றோம். இப்போ நானும் யூஸ் பண்றேன். பட் நான் யூஸ் பண்ணும்போது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய ப்ரொஃபஷனல் ஒர்க்குக்கு, அதாவது எனக்கு எடிட்டிங்ல ஏதாச்சும் ஒன்று கற்றுக்கணும், இல்லை ஏதாச்சும் வந்து ஆஃப்டர் எஃபெக்ட்ல கற்றுக்கணும், ஏதாச்சும் கண்டென்ட் வந்து நான் தேடணும், நான் ஏதாச்சும் புது புது விஷயங்களை பார்க்கணும், நம்மளுடைய தமிழ் டெக்குக்காக இருக்கட்டும், என்னுடைய டெக் ஃபீல்டுக்கு நான் ஏதாச்சும் தேடிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஒரு தனியான ஒரு கண்டென்ட் வச்சு ஒரு ஆப்பை வச்சு நான் பார்க்கும்போது என்னுடைய ஹோம் பேஜில் மற்ற விஷயங்கள்லாம் சேர்ந்து குவியாது. ஸோ இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், எனக்கு தனியாக பர்சனல் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கிரிக்கெட்டை வந்து அதிகமாக ஏதாச்சும் வந்து ஹைலைட்ஸ்ல இருந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருப்பேன், இல்லை இளையராஜா சாங்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நான் இதையும் அதையும் சேர்த்து ஒரே சேனல்ல இல்ல ஒரே ஆப்ல நான் பார்க்கும்போது என்ன ஆகும்னா கண்டென்ட் மிஸ் ஆகிட்டே இருக்கும். நான் ஒர்க் பண்ணலாம்னு நினைக்கும் போது பாட்டு வரும், இல்லை கிரிக்கெட் ஏதாச்சும் வரும், அதில் ஸ்விட்ச் ஆயிடுவேன். ஸோ இந்த மாதிரி இல்லாமல் எனக்கு எப்போ ப்ரொஃபஷனலாக வேணும்னு நினைக்கிறனோ அப்போ நான் குயிக் ஸ்விட்சை யூஸ் பண்ணாமல் நார்மல் ஆப்பில் வச்சுட்டு, எப்போ மாற்றணும்னு நினைக்கிறனோ அப்போ நான் குயிக் ஸ்விட்சில் மாற்றிக்குவேன். இது சிம்பிளான என்னுடைய சினாரியோ. மேபி நிறைய பேர் ஒரு சில பாடல்கள் ஒரு சில படங்கள் பார்க்கறது வீட்டில் தெரியக்கூடாதுன்னு நினைக்கும் போது அவங்க அதை குயிக் ஸ்விட்சில் அந்த லாக் ஃபோல்டரில் வந்து வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இரண்டாவது சினாரியோ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இன்ஸ்டாகிராம்ல நமக்கு 2 அக்கௌண்ட் இருக்கு. ஒன்று தமிழ் டெக் அஃபிஷியல், இன்னொன்று வந்து ரியல் தமிழ் செல்வன். ஸோ என்னுடைய பர்சனல் அக்கௌண்ட் வந்து ரியல் தமிழ் செல்வன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஃபிஷியலாக நம்ம தமிழ் டெக் சேனலுக்காக வச்சுட்டு இருக்கக்கூடியது தமிழ் டெக் அஃபிஷியல். ஸோ நார்மலாக யார்கிட்ட போனாலும் பார்த்தீங்கன்னா என்னுடைய பர்சனல் அக்கௌண்ட் பிரச்சனை கிடையாது. அதில் எதுவாக இருந்தாலுமே சரி யார் வேணாலும் பார்க்கலாம். பட்
பிரைவேட்டாக நம்ம வச்சுட்டு இருக்கக்கூடிய என்னுடைய அஃபிஷியலான தமிழ் டெக் அக்கௌண்ட் ரொம்ப என்ன சொல்கிறது கொஞ்சம் மேக்ஸிமம் சேஃபாக இருக்கிறதா நமக்கு நல்லது இல்லைங்களா. யார்கிட்டயாச்சும் கொடுத்து அவங்க ஏதாச்சும் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை ஆகிடும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நான் பப்ளிக்காக வெளியில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட் வந்து என்னுடைய ரியல் தமிழ் செல்வன் அக்கௌண்ட் வச்சுக்கலாம். உள்ள குயிக் ஸ்விட்சில் நான் தமிழ் டெக் அஃபிஷியல் அக்கௌண்ட் வச்சுக்கிட்டேன்னா எனக்கு மட்டும் தான் அதை யூஸ் பண்ண முடியும், மற்றவங்க யாராலையும் அதை யூஸ் பண்ண முடியாது. மூன்றாவதாக உங்களுடைய பேங்கிங் ஆப்ஸ் எல்லாருடைய ஸ்மார்ட் ஃபோன்லையும் இப்போ யூபிஐ ஆப்ஸ்ல இருந்து பேங்கிங் ஆப்ஸ்ல இருந்து ஃபோன்பே பேடிஎம் எல்லாமே வச்சுட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் செக்யூர்ட் ஆப்ல வைக்கும் போது அது இன்னும் கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா லேயர் ஆஃப் செக்யூரிட்டி இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து வீட்டில் எங்கே வச்சுட்டு போனாலும் உங்களுக்கு தெரியாமல் யாரும் அதை ஆக்சஸ் பண்ண முடியாது. ரொம்பவே நல்ல விஷயம் இல்லை. வெளியில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்ல வேணா ஏதாச்சும் ஒரு டம்மி அக்கௌண்ட் 0 பேலன்ஸ்ங்கிறத போட்டு ஆட் பண்ணி வச்சுக்கோங்க, யாரும் கேள்வியே கேட்க முடியாது. இரண்டாவதாக கண்டென்ட் சஜஷன் சொன்னேன் இல்லையா. ஸோ இந்த கண்டென்ட் சஜஷன் அப்படின்றது என்னன்னீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு ஃபேவரட்டான ஒரு ஃபீச்சர் அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்மார்ட் ஃபோனில் நிறைய விதமான ஃபோட்டோஸ் வச்சிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நானே வந்து வீட்டில் எடுத்துட்டு இருக்கேன், என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுடைய ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. வெளியில் யாராச்சும் வந்து ஃபோட்டோஸ் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மேபி அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். இல்லை நிறைய பேர் அவங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் ஃபோட்டோ வச்சிருப்பாங்க, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு இமேஜஸ் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் மற்றவங்க பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கும் போது அந்த மாதிரி இமேஜஸ் எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி பிரைவேட் ஃபோல்டரில் வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கேள்வி வரும், இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் இருக்கு, எதுக்கு இந்த ஃபீச்சர் தனியாக இதை வந்து கொடுத்துக்கிட்டு தேவையில்லாத ஒரு விஷயம் இல்லையா. ஆனால் இவங்க இன்னொரு விஷயம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான அந்த பர்டிகுலர் ஃபோட்டோஸை மட்டும் வந்து உங்களுடைய ப்ரைவேட் அந்த ஃபோல்டரில் வந்து சேவ் பண்ணாமல் நீங்கள் ஒரு முறை உங்களுடைய ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய அந்த ஃபேஸை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி மேப் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃபேஸ் இருக்கக்கூடிய எல்லா ஃபோட்டோவையும் அதுவே குரூப் பண்ணி இதை வந்து ப்ரைவேட் ஃபோல்டரில் வச்சுக்கலாமா உங்களுக்கு பாருங்கன்னு சொல்லி நம்மக்கிட்ட சஜஷன் கேட்கும். ஓகேனா நீங்கள் அழகாக வந்து மூவ் பண்ணிக்கலாம். இனிமேட்டு நீங்கள் புதுசாக வரும்போது கூட ஐயோ மாற்றணுமே அப்படி இப்படிலாம் கவலைப்பட வேண்டாம். உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் ஃபோட்டோ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் 100 ஃபோட்டோலேருந்து 1000 ஃபோட்டோ எடுத்திருந்தாலும் அழகாக அதுவே வந்து டேக் பண்ணி மாத்திடும். ஒன்னொன்னா செலக்ட் பண்ணி மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. இது ஒரு சில பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னும் ஒரு சில பேருக்கு அட்லீஸ்ட் அவங்களுடைய பர்சனல் லைஃபை கொஞ்சம் தனியா வைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுல இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மோர் ஸ்கின் அப்படின்னு சொல்றாங்க. சப்போஸ் நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய போட்டோஸ்ல கொஞ்சம் ஸ்கின் எல்லாம் அதிகமா தெரியுற மாதிரி ஏதாச்சும் ஒரு போட்டோஸ் இருந்ததுன்னா அதையும் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரைவேட் ஃபோல்டர் வந்து மாற்றிடும். ஸோ டிஃபால்ட்டாக இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப நம்ம வந்து தனிமைப்படுத்துறதுக்கு இந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. ஒரு சின்ன ஃபீச்சர்ஸ் தான் வந்து நல்ல ஆப்ஷன்ஸோட கொஞ்சம் என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. இது நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய பர்சனல் லைஃபும் நம்மளுடைய பப்ளிக் லைஃபும் கொஞ்சம் வந்து ஸ்பிளிட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் கரெக்டான ஒரு விஷயமா இருக்கும். பட் என்னுடைய மிகப்பெரிய சந்தேகமே என்னன்னா இந்த மாதிரி தனித்தனியாக யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய மெமரி வந்து எந்த அளவுக்கு இது அதிகமாக ஆக்குபை பண்ணுமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. அது கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுற பட்சத்தில் நமக்கு மெமரி வந்து அதிகமாக ரேம்ல இருந்து எல்லாமே வந்து இது கன்சியூம் பண்ணாத பட்சத்தில் இது உண்மையிலேயே ஒரு நல்ல ஃபீச்சர்ஸ் தான். சீக்கிரமா மற்ற மொபைல் கம்பெனிகளும் இதே மாதிரி நிறைய விஷயத்தை கொண்டு தான் எனக்கு கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்கும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு இந்த ஃபீச்சர்ல எந்த ஃபீச்சர் ரொம்பவே பிடிச்சிருக்குன்றது மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்த்து காலேஜ்.